ஹலோ காய்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம திருச்சியில் ஒரு சின்னதாக ஒரு வேலை. அப்படியே நம்மளும் ஃபேமிலியோட எல்லாம் கிளம்பி போயிட்டோம் ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு. அதில் ஒரு மணிக்கு தண்ணி விட்றேன்னு சொன்னாங்க. மணி 12 ஆச்சு, இன்னும் தண்ணி விடல. A few moments later. அப்படியே நம்மளும் கொஞ்சம் நேரம் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்மளும் ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்குள்ளே போகலாமேன்ட்டு அப்படியே நம்மளும் கிளம்பி போயிடும் கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்படியே நம்மளும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் வேடிக்கைலாம் பார்த்து சுற்றி கித்தி எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கோயிலெல்லாம் நீட்டாக கட்டிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் கொஞ்ச நேரம் எல்லாம் மேலே ஏறிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, நம்மளும் கொஞ்ச நேரம் அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போனோம். சரியான க்ரௌடு, வெயில் வேறு சரியான வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி, நம்மளும் அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியே கலசெல்லாம் மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. அப்படியே நம்மளும் அதையே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படியே மேலே கடைசியில் ஏற்றிட்டு அப்படியே நம்மளும் ஸ்ட்ரெயிட்டாக தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கருடை வந்தோடனே கருடை வந்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே நம்மளும் தண்ணியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்குள்ளே போனோம். செம்ம கூலிங்காக இருந்துச்சு கோயில். அப்படியே நம்மளும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சாமிக்கு தண்ணி ஊற்றுற ஸ்டீலாக பார்க்கலாம். மறக்காம மிஸ்டேக் பார்க்கலாம் கைஸ்.